Aprilia 457 அந்த வண்டியை பற்றி தான் பேச போகிறோம். ஏன்னா நான் ஆக்சுவலி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணிவிட்டு நம்ம அந்த வண்டியை பற்றி பேசலாம்னு சொல்லி தாங்க இருந்தேன். பட் என்ன ஆகிப்போச்சுன்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூரில் ஒரே ஷோரூம் தான் இருக்குது. நாங்கள் போய் கேட்டேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா 15 days கிட்ட ஆகுங்க, ஆல்ரெடி நிறைய பேர் ஸ்லாட் இருக்குங்க, அதுபடி தான் நாங்கள் கூப்பிட்டுருக்கோம், வாரத்தில் 2 நாள் தான் டெஸ்ட் ட்ரைவ் தரோன்னு சொல்லி சொன்னாங்க. சரி நானும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நேமெல்லாம் கொடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ 3 வாரம் ஆச்சு, இன்னி வரையும் நம்மளுக்கு காலும் பண்ணல. அதனால் சரி வண்டி கிடைக்குமா இல்லையான்னு தெரியல. தெரிஞ்சவங்ககிட்ட எல்லாமே நான் ட்ரை பண்ணேன், யாரும் லிங்க்கில் அந்த மாதிரி இல்லை நம்மளுக்கு. அதனால் சரி ஓகே ஃபைன் அப்படி சொல்லி ஓட்டாமே விட்டேன். பட் இருந்தாலும் அந்த வண்டியை பற்றி பேசணும்னு எனக்கு தோணுது, அதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ ஆல்ரெடி நீங்கள் வண்டி வச்சுருந்தீங்கன்னா இந்த வண்டி உங்களுக்கு கண்டிப்பாக என்ன மாதிரி கேரக்டராக இருக்கும் அப்படிங்கிறது நான் அதில் சொல்கிறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வண்டி ஆல்ரெடி நீங்கள் வாங்கலாம் அப்படின்ட்டு இருந்தீங்கன்னா இதோட இன்னொரு வண்டியும் வரப்போகுது. லைக் அப்ரிலாலேயே நீங்கள் அது ஸ்பை ஷாட்ஸ் பார்த்துருப்பீங்க, ஒரு நேக்கட் வெர்ஷன், லைக் ஒரு கிளாசிக் பைக் மாதிரி இருக்குது. அது பார்க்குறக்கு ஒரு மாடர்ன் கிளாசிக்காக கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரி பைக்கும் ஒன்று நான் பார்த்தேன், அதையும் நான் போடுறேன். ஸோ அதையும் பாருங்கள். ஸோ அப்படிங்கும்போது நீங்கள் வெயிட் பண்ணி கூட உங்களுக்கு கிளாசிக்கில் வராதிங்கன்னா அந்த மாதிரி வாங்கலாம். நான் இந்த இன்ஜின் வச்சு அப்படியே வரப்போகுது. ஸோ இந்த வண்டி எதுக்கு என்ன எப்படி சூட் ஆகும், இந்த வண்டியில் அப்படி என்ன இருக்குங்கிறத பேச போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கைஸ், இப்போ இந்த RS 457 வந்து உண்மையாலுமே சொல்லணும் அப்படின்னா அப்ரிலாவில் வந்து ஒரு பெஞ்ச் மார்க்காக நல்லா கொடுத்துருக்காங்கன்னே சொல்லலாம். ஸோ அவங்ககிட்ட ஆல்ரெடி நிறைய இருக்குது, 660 இருக்குது, 1000cc மேலே எல்லாம் பைக் இருக்குது. அதை இதை அப்படியே ரெப்ளிகேட் பண்ணி இங்கே கொண்டு வந்திருக்காங்க. நம்ம ஃப்ரண்ட் லுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், டிஆர்எல் செட்டப் எல்லாமே பார்த்தீங்கன்னா 660 லெவல் இருக்கோ அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஃப்ரேம் டிசைன் பார்த்தீங்கன்னா அலுமினியம் ஃப்ரேம் கொடுத்துருக்காங்க. பின்னாடி ஸ்விங்காம் மட்டும் உங்களுக்கு வந்து ஸ்டீலில் கொடுத்துருக்காங்க. மெயினாக வந்து இன்ஜின் போயிடலாங்க, சரிங்களா. இன்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 457 அப்படிங்கும்போது கரெக்டாக ப்ரிசிஷனாக 457cc இந்த இன்ஜின் வந்து இருக்குது. ஸோ ட்வின் சிலிண்டர் உங்களுக்கு வந்து 8 வால்வு இருக்குது. ஒரு சிலிண்டருக்கு 4 வால்வு, டபுள் ஓவர்ஹெட் கேம் ஷாஃப்டோட ட்வின் சிலிண்டர், பேரலல் ட்வின்னு, அதுவும் 270 டிகிரி ஃபயரிங் ஆர்டர். இந்த 270 டிகிரி ஃபயரிங் ஆர்டர் பார்த்தீங்கன்னா பிறகுடைய மாடர்ன் ட்வின் சிலிண்டர்ஸ் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா இந்த ஃபயரிங் ஆர்டர் தான். ஃபார் எக்ஸாம்பிள் ராயல் என்ஃபீல்டு ட்வின்ஸ் எல்லாமே இந்த ஃபயரிங் ஆர்டர் தான். 270 இருக்கட்டும், ட்ரையம்பில் வந்து பிறகு லேட்டஸ்ட் ட்வின் சிலிண்டர் பைக்ஸ் எல்லாத்துலேயும் இதை யூஸ் பண்ணுறாங்க. இந்த ட்வின் சிலிண்டரில் இந்த 270 டிகிரி அப்படி என்ன பண்ணுங்கிறது நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தலாம். 270 டிகிரி ஃபயரிங் ஆர்டர் இருக்குது அப்படின்னாலே அந்த பைக் வந்து மோஸ்ட் ரிலையபிள், வைப்ரேஷன்லெஸ், நல்ல எஃபிஷியன்ட், ஈஸி பவர் நல்லாவே டெலிவர் பண்ணக்கூடிய ஒரு இன்ஜின் செட்டப்பாக இருக்கும். ப்ளஸ் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த ரம்பிள் சவுண்டு வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா ஒரு நல்ல வந்து டுக்காட்டியில் வந்து எல் இன்ஜின் ஒன்று இருக்குது தெரியுங்களா, 90 டிகிரி எல் ட்வின் இன்ஜின் இருக்கு இல்லையா, அதில் வரக்கூடிய சவுண்டு, இல்லைனா வி ட்வின் இருக்கும், ஹார்லியில் இருக்க மாதிரி ஒரு 90 டிகிரி வி ட்வின்னோட இன்ஜின் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய சவுண்டு ஈக்குவலாக வந்து இது ப்ரொடியூஸ் பண்ணும். அதுபோக ட்வின் சிலிண்டர் பேரலல் அப்படிங்கிற ஸ்பேஸ் வந்து கன்ஸ்டைண்டாக இருக்கும், நல்லா காம்பேக்டாக அந்த இன்ஜினை கொண்டு வந்துடலாம், நம்ம நினச்ச சிசி கொண்டு வரலாம். ஸோ இதுதான் இந்த 270 டிகிரி ஃபயரிங் ஆர்டருக்கு வந்து ஒரு பெரிய பர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள். இது ப்ரௌச்சர் எல்லாத்துலேயும் கொடுக்கல, பட் வெளியே அந்த ரிவ்யூஸு வெளியே நெட்டில் இதெல்லாம் சர்ச் பண்ணும்போது அது வந்து ஒரு 270 டிகிரி ஃபயரிங் ஆர்டர் இருக்கக்கூடிய கிராங்க் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, விச் இஸ் ரியலி கிரேட் இல்லையா. ஸோ வந்து இதில் ரைட் பை ஒர்க் கொடுத்துருக்கறனால நம்மளுக்கு வந்து 3 ரைடிங் மோட் சொல்லியிருந்தாங்க. என்ன பார்த்தீங்கன்னா ரெயின் இருக்குது, ஈகோ இருக்குது, ஸ்போர்ட் இருக்குது. ஸ்போர்ட்டில் உங்களுக்கு ஃபுல் பவர் வந்துடும். ரெயின் தகுந்த மாதிரி லைக் பவர் கொஞ்சம் லேகாக இருக்கும். டயர்ஸ் வந்து ஏபிஎஸும் கொஞ்சம் சென்சிட்டிவிட்டி மாறும், அதில் அந்த மாதிரி இருக்கும். ஈக்குவலில் போட்டிங்கன்னா மேக்ஸிமம் உங்களுக்கு மைலேஜ் இருக்கிற மாதிரி, பவர் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஃபீல் வரும் கண்டிப்பாக. ஸோ அதுதான் ரைடிங் மோட்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் 47 பிஹெச்பி பவர், 47.6 பிஹெச்பி பவரும் 43.5 நியூட்டன் மீட்டர் ஆஃப் டார்க்கும் ப்ரொடியூஸ் பண்ணுது. ஸோ எனக்கு தெரிஞ்சு ட்வின் சிலிண்டர் 450cc அப்படின்னாங்கும்போது உங்களுக்கு மேக்ஸிமம் நல்ல பவர் கொடுத்துருக்காங்க. இதோட காம்படிட்டர் லைக் R3 அது ஒரு 300cc தான். ஸோ அது வந்து கம்மி தான். அது போக டியூக்கு நம்ம 390 கொஞ்சம் க்ளோஸராக எடுத்துக்கலாம், ஹிமாலயன் 450 எடுத்துக்கலாம். இதெல்லாம் கம்பேர் பண்ணுவோம், அதை விட கொஞ்சம் ஜாஸ்தியாகவே ப்ரொடியூஸ் பண்ணுது. பட் இது ட்வின் சிலிண்டர் அப்படிங்கிறனால உங்களுக்கு டாப் அண்ட் நல்லாயிருக்கும் இந்த வண்டியில், அதான் பெரிய ப்ளஸ். இப்போ நீங்கள் நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க, நானும் அந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்தேன். டியூக் 390யும் இதுவெல்லாம் ட்ராக் ரேஸ் வச்சாங்க, கான்டினென்ட் ஜிடி, இதெல்லாம் ஒரு வீடியோஸ்லாம் பார்த்தேன். அதில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா டியூக் வந்து சல்லுன்னு போகுதுங்க. ஏன்னா அது வந்து ஒரு சிங்கிள் சிலிண்டர் உங்களுக்கு 46 PS பவர் ஒரு சிங்கிள் சிலிண்டரில் ப்ரொடியூஸ் பண்ணுது, அந்த ஒரு ரீசன். ப்ளஸ் 39 நியூட்டன் மீட்டர் ஆஃப் டார்க்கு, அந்த ஒரு ரீசனால் வந்து ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து 100 அப் டு 100 வரையும் அது நல்லா பிச்சுட்டு போயிடுது. 100க்கு மேலே வந்து கொஞ்சம் அப்படியே லேட் ஆகும். அப்போ இந்த அப்ரில் என்ன பண்ணுன்னா அழகாக அப்படியே முந்திட்டு போயிடும். ஸோ அந்த மாதிரி இருக்குன்னு வைங்களேன். ஏன்னா அதனால தான் ட்வின் சிலிண்டர்னாங்கிறனால உங்களுக்கு வந்து பவர் அவுட்புட் வந்து டாப் எண்டில் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். டாப் ஸ்பீடு வந்து அதுதான் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 180+ நான் பார்த்தேன், 182 183 190 கூட சிலர் போனாங்கன்னு நினைக்கிறேன் தெரிஞ்சு. ஸோ 180+ கன்ஃபார்ம் கிடைக்கும். இதில் டாப் எண்டில் உங்களுக்கு ஸ்டெபிலிட்டியாகவும் இருக்கும். சிங்கிள் சிலிண்டர் உங்களுக்கு அந்த அளவுக்கு ஸ்டெபிலிட்டி இருக்காது. 160 170க்கு மேலே பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் அப்படியே திணறும். பட் இது ட்வின் சிலிண்டர்னால உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும், அதுதான் ஒரு ப்ளஸ் இந்த ட்வின் சிலிண்டரில். இன்னொன்று இந்த ட்வின் சிலிண்டர் அப்படிங்கிறனால நல்ல ரிலையபிளான இன்ஜின் தான் இது கண்டிப்பாக. ஸோ நீங்கள் வந்து ஒரு ரேஸ் ஓட்டணும், ரேஸ் ட்ராக் ஓட்டணும், நான் வந்து ஒரு ப்ரொஃபஷனல் ரேஸும் கற்றுக்க போகிறேன் அப்படின்னா இந்த வண்டி உங்களுக்கு பிகினராகவே இருக்கும்னு நான் சொல்லலாம். ஏன்னா முதல்ல R15 தான் வந்து ஒரு பிகினர் வண்டியை நம்ம நினச்சிருந்தோம். பட் அதெல்லாம் இப்போ ப்ரைஸில் பார்த்தீங்கன்னா 2.5 லட்சம் கிட்ட வருதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் பேசாமல் அது ஒரு 450cc இந்த இன்ஜின் எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 2 இயர்ஸுக்காவது இந்த வண்டி வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஒரு 450னா 500cc கேட்டகரியில் இந்த வண்டி வந்து நீங்கள் நல்லா டியூன்லாம் பண்ணிட்டீங்கன்னா
ரேஸ் ட்ராக்குக்கு இது சூப்பராக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுன்னே சொல்லலாம். ஸோ சஸ்பென்ஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் வந்து ப்ரீலோடு தான் 41 mm டயா கொடுத்துருக்காங்க. 120 mm உங்களுக்கு வந்து ட்ராவல் இருக்குது. ரியரில் 130 mm ட்ராவல். பட் அது வந்து ஸ்டெப் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அந்த ஸ்ப்ரிங்கோட டென்ஷன் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் இல்லையா. உங்களுக்கு அந்த டேம்பனிங் சாஃப்ட் இது பண்ண முடியாது. டியூக்கில் இருக்கிற மாதிரி அந்த சாஃப்ட்டு ஹார்டு வந்து பின்னாடி ஷாக் அப்சர்வ் பண்ணுவோம் இல்லையா, அது வந்து இதில் இல்லை. பட் அது வந்து ஓகே, இது வந்து ரேஸ் என்ட்ரி அப்படின்னாங்கிறனால இந்த மாதிரி கொடுக்கல. நம்ம ரேஸ் இதாக பண்ணோம் அப்படின்னாக்கா கண்டிப்பாக ஷாக் அப்சர்வில் நீ நம்ம வேறு ஏதாவது ஆஃப்டர் மார்க்கெட் போட வேண்டியது இருக்கும். ஃப்ரண்ட் சஸ்பென்ஷன்லையும் பார்த்தீங்கன்னா ப்ரீலோடு இருக்குது. ஃப்ரண்ட் வந்து ஒரு 120, ரியர் வந்து ஒரு 130 mm ட்ராவல் பண்ணுது. நான் அப்படியே சொன்ன மாதிரி இந்த வண்டியோட வெயிட், ஸோ வண்டியோட வெயிட்னு பார்த்தீங்கன்னா ஒரு 175 kg இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ஒரு ஃபுல் ஃபேரிங் பைக் which is twin cylinder and it produces 47 bhp and it's a 450cc engine அப்படின்னும்போது இந்த செட்டப் இஸ் மச் பெட்டர். இந்த வெயிட் வந்து இஸ் கன்சிடரபிள் வெயிட்னே சொல்லலாம். ஆனால் நீங்கள் டியூக் 390 எடுத்திங்கனாலும் அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 160-65 அந்த ரேஞ்சில் இருக்குது. இது ஒரு ட்வின் சிலிண்டர் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 90% ஆயில் அண்ட் பெட்ரோலோட பார்க்கும்போது 175 which is okay fine. ஆனால் அது ட்வின் சிலிண்டரில் இந்தளவுக்கு வெயிட் ரிடக்ஷன் பண்ணி கொடுத்துருக்குது பெரிய விஷயம் தாங்க. 13 லிட்டர் ஃபியூல் டேங்க் இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக சிட்டியில் ஓட்டலாம். லாங்குன்னு அப்படிங்கும்போது அது ஒவ்வொருத்தங்க பாடி டைப் பொறுத்துங்க, ஒரு 100-200 kilometers தாராளமாக ஓட்ட முடியும். ஸோ இந்த வாரண்ட்டி இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா 3 years வாரண்ட்டி 36,000 kilometers இருக்குது, which is fine. பட் என்னென்னா 36,000 kilometers எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் இதை ஈஸியாக கிராஸ் ஓவர் பண்ணிடுவாங்க 3 yearsக்குள்ளே. அப்படிங்கும்போது அது வாய்டாக வாய்ப்பு இருக்குது வாரண்ட்டி. ஸோ பட் எப்படி இருக்குதுன்னு தெரிலங்க, அது நீ போனால் தான் தெரியும். இந்த ஒரு ஓவர் பீரியட் ஆஃப் டைமில் அது எப்படி கஸ்டமர்ஸ் கொடுக்கக்கூடிய ஃபீட்பேக் வச்சு தான் நம்ம என்னென்னு தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அது வேணால் பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னன்ட்டு. ஓகே ஃபைன். ஸோ வந்து இந்த பைக் யாருக்கு சூஸ் ஆகும்னா, நான் சொன்ன மாதிரி இஃப் யூஆர் பிளானிங் ஃபார் ரேசிங், நீங்கள் ரேஸ் பண்ணணும் அப்படின்னு வச்சிங்கன்னா, ரேஸ் ட்ராக்கு ரேஸ் ஸ்கூல் போய் அட்டன் பண்ணி நான் வந்து ரேசிங் ப்ராப்பராக ட்ராக் ஓட்ட போகிறேன் அப்படின்னாக்கா இந்த பைக் உங்களுக்கு பிகினராக இருக்கும். இதை வச்சு நீங்கள் ஈஸியாக ப்ராக்டிஸ் பண்ணி நீங்கள் அதுக்கப்புறம் அப்கிரேட் பண்ணலாம். ஸோ அது ஒன்று இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த சிசி கேட்டகரி லைக் அண்டர் 500 சிசி கேட்டகரிஸில் உங்களுக்கு வந்து ரேஸுக்கு இந்த பைக் உண்மையுமே நல்லாவே சூட் ஆகும். நிறைய டியூனிங் ஆப்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ வந்து ரேசிங் அப்படின்னு பார்க்கும்போது குயிக் ஷிஃப்ட்ரும் வந்து அட்ஜஸ்டபிள் லிவர்ஸ் வந்து இதில் இல்லை. அது ஆக்சுவலி அவங்க ஸ்டாக்காக கொடுத்துருக்கலாம். அது எக்ஸ்ட்ரா காசு கட்டி தான் நம்ம வந்து அது வாங்குற மாதிரி இருக்குது. அது ஒன்று தான் கொஞ்சம் யோசித்தேன். லைக் அது ரெண்டும் சேர்த்து இதில் கொடுத்துருந்தாங்கன்னா இந்த பேக்கேஜில் லைக் 4,60,000 வருது. அந்த பேக்கேஜுக்கு இதுக்கு நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஒரே ஒரு சின்ன ட்ராபேக் என்ன பார்த்தீங்கன்னா அந்த சர்வீஸ் தான். லைக் கோயம்புத்தூர்லேயே ஒரே ஷோரூம் தான் நான் பார்த்தேன். ஸோ அந்த மாதிரி மேஜர் சிட்டியில் தான் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகிறாங்க. அது கொஞ்சம் சர்வீஸ் மட்டும் கொஞ்சம் எஸ்டாப்ளிஷ் ஆனாங்கன்னா நல்லாயிருக்கும். பார்க்கலாங்க ஃப்யூச்சரில் எப்படி இருக்குது, அதோட க்ரோத் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அப்ரிலியாவோடது நெக்ஸ்ட். இப்போ நான் அந்த இந்த சிசி இது ஸ்பை ஷாட்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். நான் இமேஜ் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ அதே 457cc வந்து உங்களுக்கு ஒரு கிளாசிக் பைக் லைக் நான் இது வந்து எப்படின்னா கவாசாக்கி வந்து Z650R நினைக்கிறேன் இல்லையா, கிளாசிக் பைக் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, நான் அதையும் ஆட் பண்ணுறேன். ஸோ அந்த மாதிரி இதை கொண்டு வராங்க. ஸோ ட்வின் சிலிண்டர் லிக்விட் கூல் இது வந்து காம்படிட்டர் டு கொரில்லா 450, ராயல் என்ஃபீல்டில் கொரில்லா 450 பார்த்தீங்கன்னா அது அப்படி தான் ஒரு ஸ்ட்ரீட் பைக் கொண்டு வராங்க. அந்த ஹிமாலயனோட இன்ஜினை வச்சு ஒரு ஸ்ட்ரீட் பைக். ஸோ அந்த மாதிரி இதை இப்படி கொண்டு வராங்க. ஸோ ஒரு நல்ல காம்படிஷன் தான் கண்டிப்பாக. ஸோ இது ஒரு ட்வின் சிலிண்டர் 450 இது வந்து எப்படின்னா சிங்கிள் சிலிண்டரோட நம்ம கம்பேர் பண்ண முடியாது. பட் ப்ரைஸ் பாயிண்ட் அப்படின்னு பார்க்கும்பொழுது எனக்கு தெரிஞ்ச ஒரு லோவஸ்ட் ப்ரைஸ் பாயிண்டில் இது வச்சுருக்காங்க. உங்களுக்கு ஒரு ட்வின் சிலிண்டர் பைக்கு ஒரு 500cc ஒரு லிக்விட் கூல்டு இன்ஜின் ஒரு நல்ல பவர் அண்ட் டார்க்காக இருக்கக்கூடிய வண்டி அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு இந்த வண்டி தான் அப்படின்னு சொல்லலாம் இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் இதில். ஸோ பிரேக்கிங் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃப்ரண்ட் வந்து 320, பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா 220 mm டிஸ்க் பிரேக் இருக்குது. ஃப்ரண்ட்டில் வந்து 4 piston, அதாவது அந்த கேலிபர்லேயே பார்த்தீங்கன்னா இந்த சைடு 2 piston இந்த சைடு 2 piston. அது டிஸ்க் வந்து ரெண்டுமே வந்து ஆக்டிவ் ஆகும். பொதுவாக வந்து இப்போ என்னோட பைக் இன்டர்செப்டர்லேயே பார்த்தீங்கன்னா இந்த ரியர் வந்து டெட்டு தான். நம்ம இந்த இடத்துல 2 piston இருக்கும், அதுதான் இந்த டிஸ்க் இப்படி அமுத்தும், அவ்வளோதான். ஸோ அப்படி தான் இருக்கும். இது வந்து டெட்டாக தான் இருக்கும். பட் இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே அலைவாக இருக்கும். ரெண்டுமே வந்து டிஸ்க் இப்படி ப்ரெஸ் பண்ணும். அதான் 4 piston கொடுத்துருக்காங்க. இது வந்து டியூக்லேயும் இருக்குது. இதுக்கு பர்ஃபார்மன்ஸ்ன்னு போயிட்டோம்னா இந்த மாதிரி ஆப்ஷன் இருக்குது. ரியர் வந்து சிங்கிள் பிஸ்டன் தான். ரியர் டிஸ்க் வந்து எப்போவுமே அது காமன் நார்மலாக தாங்க இருக்கும், பிரச்சனை இல்லை. என்னோட பர்சனல் ஒப்பீனியன் பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த இன்ஜின் பிடிச்சிருக்கு ஒரு 50cc. பட் வந்து ஆன் ரோடு ஒரு 4,60,000 சம்திங் வருது. உங்களுக்கு காசு இருக்குது அப்படின்னா உங்களுக்கு அது பிரச்சனை இல்லைன்னா நீங்கள் தாராளமாக வாங்கலாம். பட் எனக்கு கேட்டிங்கன்னா நான் வந்து ஒரு லாங் ரன்னுக்கு ஸ்போர்ட்ஸ் பைக் ஓட்டுற ஆள் இல்லை. அதனால் நான் என்ன பண்ணுவேன்னா லைக் ஐ கேன் வெயிட் ஃபார் தட் கிளாசிக் பைக். நான் இமேஜ் பார்த்தேன் இல்லையா, அது மாதிரி அந்த கிளாசிக் பைக் வந்துச்சுன்னா அது எப்படி இருக்குது என்னன்னு பார்த்துக்கலாம். அது வந்து இன்ஜின் நல்லா நேக்கடாக இருக்குல்ல, பார்க்க முடியுது. இது ஃபுல் ஃபேரிங் நகர்னால நானும் அந்த இன்ஜின் வந்து பார்க்குறேன், கிடைக்க மாட்டேங்குது. அந்த இன்ஜின் பற்றி டீட்டெயில்ஸ் பெருசாக கிடைக்க மாட்டேங்குது, டீட்டெயில் அது என்னன்ட்டு. பட் ஒரு ட்வின் சிலிண்டர் அப்படின்னும்போது உங்களுக்கு ஸ்லிப்பர் கிளச் 270 டிகிரி ஃபயரிங் ஆர்டர் இருக்கக்கூடிய உங்களுக்கு வந்து 8 valves per cylinder டூயல் ஓவர்ஹெட் கேம் ஷாஃப்ட் இருக்கும்போது வண்டி சும்மா நல்லா பர்ஃபார்மன்ஸ் நல்லா சூப்பராகவே பண்ணும். நீங்கள் இது வந்து நீ ரேஸ் பைக் மாடலுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து கேம் ஷாஃப்ட்ஸ் ஆல்டர் பண்ணுறதா இருக்கட்டும், கிளச்சாக இருக்கட்டும், பிஸ்டனு, கம்பஷன் சேம்பர், சிலிண்டர் கிட் இது எல்லாமே நீங்கள் மாற்றி
ஃபுல் சிஸ்டம் எக்ஸாஸ்ட் பர்ஃபார்மன்ஸு ஃபில்டர் அதெல்லாம் போட்டு டியூனிங் பண்ணிங்க அப்படின்னா இந்த வண்டி கன்ஃபார்ம் 200+ போகும். நீங்கள் ரேஸுக்காக யூஸ் பண்ணலாம். அந்த ட்ராக் ரேஸில் நான் சொன்னேன் இல்லையா, லைக் அந்த டியூக் வந்து எப்படி வந்து ஒரு ஃபஸ்ட்டு 100 இல்லை 120 வரையும் அது நல்லா ஃபஸ்ட்டு ஃபார்வர்ட் போயிடுது. அப்புறம் அதுக்கப்புறம் தான் புஷ் பண்ணுச்சு. ஸோ இதுக்கான ரீசன் பார்த்திங்க அப்படின்னா நான் ஜஸ்ட் கால்குலேட் பண்ணி நீங்கள் பாருங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ டியூக்கோட பவர் பார்த்திங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு 46 PS பவர் அட் 8500 RPM. இது வந்து பார்த்திங்கன்னா 47.6 PS பவர் அட் 9400 RPM. ஸோ இதை ரெண்டு நீங்கள் 1000 RPM கன்வெர்ட் பண்ணுங்கள். ஸோ 1000 RPM கன்வெர்ட் பண்ணிங்க அப்படின்னா அப்ரிலா விட உங்களுக்கு வந்து டியூக் வந்து பவர் ஜாஸ்தியாக ப்ரொடியூஸ் பண்ணுது. 1000 RPM அப்படிங்கும்போது அதோட பவர் ஜாஸ்தியாக அதை நான் இங்கே போடுறேன், கேல்குலேஷன் போடுறேன், நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அதனால் டியூக் வந்து கொஞ்சம் போகுது. பட் டாப் எண்டுன்னு அப்படின்னும்போது பார்த்தீங்கன்னா அந்த RPM வந்து அப்படியே ஸ்லோ ஆகும். என்னதான் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா டியூ டு வின் பிளாஸ்ட் இது எல்லாம் ரீசன்னால உங்களுக்கு அந்த இடத்துல கம்மியாகும். அப்போ இந்த ட்வின் சிலிண்டர் அப்போ தான் இது வந்து புஷ் பண்ணும் நல்லா. அதனால் உங்களுக்கு 100-120க்கு மேலே பார்த்தீங்கன்னா அப்ரில் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக புஷ் பண்ணி போயிட்டே இருக்கும். ஸோ அதுதான் ஒரு பெரிய ஃபேக்டர். ஸோ இதெல்லாம் நிறைய இருக்குங்க, இந்த மாதிரி ஃபேக்டர்லாம் இருக்குது. ஸோ இதுக்கு ஒரு நல்ல டஃப் காம்படிட்டராக வைக்கணும் அப்படின்னு நான் நினச்சேன்னா லைக் RC 390 வந்து இப்போ வரக்கூடிய டியூக்கோட இன்ஜின் இருக்குல்ல 393cc அதை வந்து இதில் போடணும். RCயில் போட்டுட்டு அவங்க கொஞ்சம் ஃபியூச்சர் ஆட் பண்ணி விடணும். அதை அப்படி விட்டாங்கன்னா இது ரெண்டுக்கும் சரியான டஃப் காம்படிஷனாக இருக்கும். நம்ம அதில் கூட நம்ம என்ன ஏதுன்னு பார்த்துக்கலாம். ஆனால் அதுதான் ஒரு நல்ல ஹெல்த்தி காம்படிஷனாக இருக்கும் நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்னும் அவங்க இன்ஜின் அப்கிரேட் பண்ணாமல் இருக்காங்க. KTMல இன்னும் அவங்க அப்கிரேட் பண்ணாமல் வச்சுருக்காங்க அது RC 390க்கு. ஸோ பார்ப்போம் அது எப்படி இருக்குது என்னன்ட்டு. மெயின்டெனன்ஸ்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் கண்டிப்பாக ஸ்பேர்ஸ் வந்து ஜாஸ்தியாக தான் இருக்கும். அது நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா வண்டியோட பிரேக் பேட் என்ன ரேட் எல்லாம் கேட்டுக்கோங்க. ஆயில் ஃபில்டர்ஸு, ஏர் ஃபில்டர்ஸு இதெல்லாம் எவ்வளோ ஆகும் என்னென்னு கேட்டுட்டு நீங்கள் வண்டி வாங்குறதுனால தான். பேசிக்காக நம்ம இதை தான் அடிக்கடி மாற்றுவோம். அது போக நீங்கள் எதாவது கேட்டுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா செயின் ஸ்ப்ராக்கெட் இதெல்லாம் கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் 20,000 ஏதோ நம்ம மாற்றுறதுக்கு சான்ஸ் இருக்குது. டயர்ஸ் பிரச்சனை இல்லை, ஆஃப்டர் மார்க்கெட்டில் நிறைய டயர்ஸ் இருக்குது, நம்ம அது கூட நம்ம ரேட்டில் பார்த்து வாங்கிக்கலாம். ஸோ இந்த ஃபீச்சர்ஸை மட்டும் நீங்கள் கேட்டுக்கிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ வண்டி உண்மையாலுமே வந்து ஒரு ரேஸுக்கு சூப்பரான வண்டி, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். ஸோ அதை வச்சு நீங்கள் ரேஸ் ட்ராக்கு கிளாஸ் எல்லாம் அட்டன் பண்ணலாம். சிட்டியில் ஓட்டுறக்கும் உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. லாங்கில் ஐ திங்க் நான் என்ன கேட்டிங்கன்னா நான் ஒரு 200 கிலோமீட்டர் ரைடு போவேன். அதுக்கப்புறம் எனக்கு வந்து அது பெயின் ஆக வாய்ப்பு இருக்கலாம், ரிஸ்க் பெயினோ இல்லை ஏதோ. பட் உங்களோட பாடி டைப் இருக்கோ அதுக்கு அந்த மாதிரி மாறுங்க. ஸோ இந்த வண்டி பற்றி அதாங்க, இந்த வண்டி யாருக்கு சூட் ஆகும் நான் சொல்லிட்டேன். இப்போ இதிலே வந்து அவங்க இன்னொரு வேரியேஷன் கொண்டு வரதான் போகிறாங்க, அதுவும் நான் சொல்லிட்டேன். கிளாசிக் பைக் ஒன்று கொண்டு வர போகிறாங்க, ஒரு மாடர்ன் கிளாசிக்காக இருக்குது பார்க்குறக்கே. ஸோ அந்த வண்டி வரப்போது, அது வந்துச்சுன்னா நம்ம அதே டீட்டெயில் என்ன பார்த்துக்கலாம். ஸோ இந்த வீடியோ யாராவது பார்த்துருந்தீங்க, யாராவது அப்ரில் ஓனர் இருந்தீங்கன்னா எனக்கு பிங் பண்ணுங்கள். நான் உங்கள்கிட்ட வண்டி இருந்தால் ஜஸ்ட் ஒரு டெஸ்ட் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் பேசுறதுக்கு. ஸோ இவ்வளோ தான் இந்த வீடியோ. பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளை ஃபாலோ பண்ணுங்கள், மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஆனால் சப்ஸ்கிரைபர்ஸ் வேணும், அப்போ தான் நம்ம கொஞ்சம் க்ரோ ஆகும், இல்லைனா கஷ்டம். ஸோ அதை தான் நான் சொல்ல வந்தேன். டவுட்ஸ் இருந்தால் மறக்காம கமெண்ட் பண்ணிடுறேன். ஸோ தேங்க்யூ கைஸ் ஃபார் வாட்சிங். தேங்க்ஸ் அ லாட். பை.